அனைவருக்கும் வணக்கம். சற்றமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் இடியுடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை, எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை அப்படின்னா தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான இடங்கள் லேசன் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் கட்டாயம் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களும் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் புதுச்சேரி மற்றும் சென்னை உள்ளிட்ட இடங்களில் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட வாரியாக அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூர்த்தம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசன் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழை கட்டாயம் இருக்கக்கூடும். அதே போன்று பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புள்ளது. வரும் திங்கட்கிழமை கூட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையும், 5 மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.